ஹாய், நான் நீத்து பிரிச்சி. இன்றைக்கி மார்னிங் ஒரு வ்ளாக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே மொட்டை மாடிக்கு வந்தேன். வந்து பார்த்தா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, நல்லா காற்று இருந்துச்சு, வெயில் அவ்வளோவா இல்லை. அப்படியே திரும்பி பார்த்தா இந்த தென்னை மரம், அந்த தென்னை மரத்தில் இன்றைக்கி இருக்கிற இளநீர் எல்லாமே எடுக்க போகிறாங்க. இளநீர் வெட்டுறான்னா ஏறி பறிச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே வெட்டி போட்டுட்ருக்காரு கீழே. காலையில் மணி ஒரு 7 இருக்கும். 7 மணிக்கே வெயில் நல்லாவே எட்டி பார்க்குது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால உடம்பெல்லாம் சூடாகிடும். சூட்டை தணிக்கிறதுக்கு இளநீர் நல்லது. இந்த சீசனில் நுங்கு இளநீர்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். உடம்புக்கு நல்லாயிருக்கும், அது ஆரோக்கியமானது. மரத்தில் இருந்த மொத்த இளநீருமே அந்த அண்ணா வெட்டி போட்டுட்டாரு. மொத்த தேங்காயும் அவர் அந்த கொலையிலிருந்து வெட்டி எடுத்துட்டாரு தனித்தனியாக. அது எல்லாமே சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காரு அந்த அண்ணா. அந்த தென்னை ஓலை வந்துட்டு கீத்து செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க ஓரமாக. தென்னை மட்டைக்கு அடியிலும் நிறைய தேங்காய் இருந்திருக்கு. அதை அவர் கவனிக்கவே இல்லை. அந்த தென்னை மட்டை எடுக்கும்போது தான் தெரியுது தேங்காய் நிறையா இருக்குதுட்டு. அது ஒன்று ஒன்றா எடுத்து வெட்டிகிட்டு இருக்காரு. அதை சொல்லிக்கிட்டே செய்கிறாரு அந்த அண்ணா, கவனிக்கவே இல்லை அப்படி சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு மரத்து தேங்காய், நிறைய தேங்காய் இருந்துச்சு. இந்த தேங்காய் எல்லாமே விற்கிறதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய தேங்காய் கிடச்சிது அந்த மரத்தில் இருந்து. இப்போ இந்த தேங்காயிலேருந்து ஒரு 50 தேங்காய் உரிக்க போகிறாங்க.
இப்போ இந்த தேங்காய்லாம் அந்த அண்ணா உரிச்சிட்ருக்காரு. ஒரு 50 தேங்காவுக்கு மேலேயே உரிச்சிருப்பார் அவர். பாதி வந்துட்டு கடையில் கொடுக்குறதுக்கும் பாதி வீட்டுக்கும் வேணுன்ட்டு முழு தேங்காய் உரிச்சிட்டா அது நல்லா இருக்காது, கெட்டு போயிடும் சீக்கிரம் அப்படின்னு அந்த அண்ணா சொன்னதுனால வெறும் 50 தேங்காய் மட்டும்தான் உரிச்சாங்க. இப்போ அந்த அண்ணன் அங்கே இருக்க அண்ணனுங்களுக்கெல்லாம் தேங்காய் வெட்டி கொடுத்துட்ருக்காரு. எனக்கும் கொடுத்தாங்க, நான் வேணாம் சொல்லிட்டேன். காலையில் இளநீர் குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிகிட்டே கொடுக்குறாரு அவர். இப்போ அந்த அண்ணனும் 2 இளநீர் வெட்டி குடிக்கிறாரு. உரிச்ச தேங்காய் தான் தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. அது ஒரு கோணி பையில் போட்டு வைக்கிறதுக்கு, உரிக்காததெல்லாம் கடைக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க. கீழ்வீட்டு அக்கா அந்த தென்னை மட்டையில் தொடப்பெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அந்த அக்கா கிராமன்றதுனால இந்த தென்னை மட்டையில் என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், கிராமத்தில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதை என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பின்னாடி வரும் பாருங்கள். ஹலோ அக்கா, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? வல்லுடும் சொல்லுங்கள், என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? எத்தனை வந்திருக்குக்கா? ஆஹா, உங்கள் வீட்டுக்கு தேவையானது நீங்களே பண்ணிப்பீங்களா? ஆமாம், கடையில் வாங்கினா எவ்வளோக்கா அது? 70 ரூபாய் ஒரு விளக்குமாறு. அது நமக்கு தேவையானது நம்மளே எடுத்துக்கலாம். ஆமாம், கிராமத்தில் தான் அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆமாக்கா, சிட்டியில் அவ்வளோவா பண்ண மாட்டாங்க யாரும். நல்லா பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அதை நிறைய பீஸ் வச்சுக்கலாம். தென்னம் தொடப்பம் அப்படின்றது ஒரு அத்தியாவசிய பொருள் வீட்டுக்கு பெருக்கிறதுக்கு. ஆமாம், இந்த தென்னை அதை சொல்லுவாங்க தெரியுமா, பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, என்னென்ன? பிள்ளையை பார்த்தா கண்ணீர், தென்னையை பார்த்தா இளநீரும்பாங்க. தென்னை மரம் என்ன பண்ணுதுன்னா தேங்காய் கொடுக்குது, மரத்துலேருந்து இளநீர் வருது, தேங்காய் வருது, இந்த மட்டை இருக்கு பார்த்தீங்களா, தென்னை மட்டை, தென்னை ஓலை இருக்குல்ல, ஆமாம், இந்த தென்னை ஓலை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வந்து எல்லாத்துக்கும் தான் பயன்படுது. பொண்ணு வந்து சமைச்சிட்டான்னா மாமா முறைக்கு கட்டுவாங்க. இது கிராமத்து வழக்கம், காமெடி கிடையாது, கிராமத்து வழக்கம். பச்சை மட்டை கட்டுவாங்க, மாமா பச்சை மட்டை கட்டணும். அதே மாதிரி தென்னந்தொடப்பத்தை பார்த்தீங்க, தென்னை ஓலையில் பார்த்தீங்கன்னா தொடப்பம் பண்ணுவாங்க. அப்புறம் ஓலா குடிசைக்கெல்லாம் வந்து இந்த தென்னை ஓலை கீத்துன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இதை பின்னி கீத்தா பின்னி ஓலையை வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த தென்னை ஓலை அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிழிச்சிட்டு தொடப்பமாக யூஸ் பண்ணுவாங்க. தொடப்பம் அந்த இருக்கு பாருங்க, அந்த மாதிரி. சரியா? அப்புறம் பொம்பளை பிள்ளைங்க பெரியவள் ஆகிட்டா அதுக்கு மட்டை கட்டுவாங்க, மாமா முறையில் கட்டுவாங்க. ஆமாம், அதே கிராமத்துலலாம் வழக்கம் இருக்கு. மட்டை கட்டுறதுனா மாமாங்காரன் வந்து கட்டலைன்னா பெரிய பிரச்சனையே ஆகும் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் வந்து இறந்துட்டு இறுதி பயணம் போகும்போது கூட அவர் வந்து நல்ல பசுமையாக போகணும் அப்படின்றதுக்காக அந்த பச்சை மட்டையை கட்டுவாங்க. ஏன்னா இதுதான் வழக்கம். என்ன காரணம் அப்படின்னா அவர் பசுமையாக வாழ்ந்தார், பசுமையாக போகணும் அப்படின்றதுக்கு அந்த இதில் தான் பெட்டு செய்வாங்க. அதில் படுக்க வச்சு தான் கொண்டு போவாங்க சுடுகாட்டுக்கு. ஸோ இந்த வந்து இது வந்து கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தான் இதனுடைய பயன்பாடு எல்லாம் தெரியும். ஆமாம், கிராம மக்களுக்கு தான் நல்லா தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வந்து நம்ம ஏசி எல்லாம் போட்டுட்டு படுக்கிறோம்ல. ஆமாம், கிராமத்தில் வீட்டு அந்த இது மேலே போடுவாங்க, ஓட்டு மேலே. பச்சை மட்டையில் பின்னி நம்ம வந்து பந்தல் மாதிரி போட்டு கீழே உட்காந்தோம்னா இந்த வெயிலோட தாக்கம் வராது. இந்த மட்டை பின்னி நீங்கள் பந்தல் போட்டு கீழே உட்காந்திங்கன்னா இது காஞ்சி போகிறதுக்கு எப்படியும் 2 மாதம் ஆகும். அந்த நேரத்தில் இந்த வெயில் வந்து குறைஞ்சிரும். அதுதான் இந்த இதோட இது. இப்போ வந்து இப்போ எனக்கு நான்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலும் நம்ம வீட்டில் மரம் வெட்டினோம், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்து வழக்கத்தில் உட்காந்து நான் இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துலேயும் 80 ரூபாய்வாங்க, கடைக்கு ஏற்ற மாதிரி விற்பாங்க. ஆனால் நம்மளுடைய வேலை எடுத்துமா 1 மணி நேரத்துக்கு நம்ம உட்காந்து இது மாதிரி சீவி எடுத்தோம் அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு 3 தொடப்பம் எடுக்கலாம். 3 தொடப்பம் நம்ம வீட்டு தொடப்பம்.
நம்ம கிராமத்துலலாம் இதெல்லாம் செய்வாங்க, இப்போ சென்னையிலலாம் ஒன்றுமே இல்லை. அதாவது கிராமத்துலேருந்து வந்தவங்க செய்கிறாங்கம்மா. சொல்லுங்கக்கா. நான் வந்து வேலைக்கு தாங்க போயிட்டு இருந்தேன். ஆ இன்னைக்கு இந்த மரத்தை வந்து இது மட்டையெல்லாம் வெட்டி போட்டாங்க. சரி வேஸ்ட்டாக போட சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் லீவ் போட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஸ்டா செய்வாங்க தெரியுமா? இளநீரை வெட்டிட்டு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இளநீரை வெட்டிட்டு கிளிக்கிறதுனால இப்படி வச்சு இளநீர் இருக்கா, இளநீர் அப்படி கவுத்து அப்படி குடிப்பாங்க. இப்போ நாம கிளிக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா நம்ம நல்லா எப்படி நமக்கு என்னமோ அப்படி நம்ம கட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதை கடையில எல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஆமாம், குட்டி குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெருசா இருக்கும். இது வெட்டின இளநீர். ஆமாம். இந்த இளநீரில் என்ன பண்ணுவாங்க, ஸ்டா போடுறதுக்கு பதிலாக இப்படி வச்சுருவாங்க. இப்படி வச்சுட்டு அப்படி கவுக்கும்போது தண்ணி இதில் வரும். அப்படியா? ஆமாம், தண்ணி அப்படியே குடிப்பாங்க. புதுசாக இருக்குது இதெல்லாம். இதுதான் கிராமத்தில் பண்ணுறது. இப்படி பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தலைக்கெல்லாம் இப்படி வச்சுப்பாங்க. இப்படி கவுக்கும்போது இது வழியாக தண்ணி ஓடியாரும், அப்படியே குடிப்பாங்க. இதான் முதல் தடவை நான் கேள்விப்படுறேன். பள்ளிக்கூடத்துல நீங்க பார்த்தாங்க குச்சிங்க. இல்லை, இது முதல் தடவை. ஒரு ஸ்டார் ஒன்று போட்டு கொடுப்பாங்கன்னு தெரியும். அதே மாதிரி என்ன பாருங்க எப்படி தெரியுமா, இந்த பின்னி, ஆமாம், ஜட பின்னல் வைப்பாங்க, ஸ்டார் வைப்பாங்க, இந்த பாருங்க இப்படி அலங்கார பொருளாக செய்வாங்க. இப்படி பண்ணுவாங்க. ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் வந்து ஓலை மட்டையெல்லாம் பண்ணுவாங்க. இப்பதான் வந்து அவங்கவுங்க இந்த இதுல மாறிட்டாங்க. மாறிட்டாங்க. இது ரொம்ப நல்லது. முன்னாடி எல்லாம் கட்டினோம்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் கட்டினா இங்க அதெல்லாம் யாரு இதை வந்து பாம்பு பின்னல்னு சொல்லுவாங்க. கீழே குப்பையில போட்டுறாங்க. ஆமாம், இது பண்ணா கூட யூஸ் ஆகும் நம்மளுக்கு. இப்போ இது காஞ்சிச்சுன்னா அடுப்புக்கு கூட யூஸ் பின்னுவாங்க. பண்ணுவாங்க. பாம்பு பின்னல் மாதிரி பின்னி பசங்களை விளாட கொடுப்பாங்க. ஆமாம், தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் கிராமத்தில் உள்ளது. இப்போ எங்கே எல்லாமே மாறிட்டுலாம் வருது. நாங்க கிராமத்துல இருந்தனால எங்களுக்கு அதை பத்தி தெரியுது. இங்க இருக்கிறீங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டில் தென்னை மரம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இந்த மாதிரி வெட்டி நீங்களே வந்து இந்த தொடப்பம் கிழிச்சு வச்சுக்கோங்க. நிறைய யூஸ் ஆகும் நம்மளுக்கு. கொஞ்சம் பால் மரமாக அந்த வேலை உங்களால் முடியல ஆள் வச்சு கூட செஞ்சுக்குங்க. வேஸ்ட் இந்த இதையே நம்ம வேலை கொடுத்து தான் வாங்குறோம் எல்லாருமே. இதுவே ஆமாக்கா, ஒரு தொடப்பம் 70 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்குதுக்கா. அதுவும் ரொம்ப சின்னதாக இருக்குது. கட்டு கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பண்ணுற தொடப்பம் வந்து ஒரு தொடப்பம் பெருமா இருக்கும். ஆமாம், இப்போ அந்த இருக்க தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பம் வந்து பெரிய பெரிய கடைகளில் பார்த்தா 2 ஆக்கிடுவாங்க. ஆமாம், பிஸ்னஸ் அவங்களுக்கு வியாபாரம் வேணுன்றதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கூடுமான வரைக்கும் நமக்கு தேவையை நம்மளே பார்த்துக்கணும். இந்த மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொசுவெல்லாம் வீட்டு பக்கம் வராமல் முன்னாடி மூட்டம்னு சொல்லுவாங்க, போட்டு எரிய விடலாம். கொசு போட்டோம்னா கொசு வராது. அக்காவுக்கு பல்லு தான். அக்காவுக்கு பல்லு என்ன பண்ணுது, அக்கா திரிக்குது. என்னங்க அக்கா? இதுக்கு பண்ணுவாங்க, சேருக்கு யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் நாரில் மெத்தை போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் கயிறு திரிப்பாங்க. மாட்டுக்கெல்லாம் கயிறு ஒரு தெரியுமா, கப்பானி கயிறுன்னு சொல்லுவாங்க. ஹார்ட்வேர்ஸில் இருக்கும். என்ன கயிறு? கப்பானி கயிறு. அப்படின்னா அந்த தேங்காய் நாரில் பின்னுவாங்க, ஜட பின்னுற மாதிரி பின்னிருப்பாங்க. இந்த சணல் கயிறுன்னு சொல்லுவாங்களா, அதுவா? அதே மாதிரி இன்னொன்று இருக்கும் பாருங்க, தேங்காய் நார் மாதிரியே தேங்காய் நார்லேயே இருக்கும் பின்னுனது. உங்களுக்கு எங்கேயும் இல்லையாது. இன்னொரு விஷயம் இதுல நல்லா வந்து என்ன அது என்னன்னா அந்த அந்த கயிறு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பண்ணலாம், பிஸ்னஸாக கூட பண்ணலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து அவங்க வந்து வேஸ்ட் பண்ணுறது வந்து சப்போஸ் கொடுத்தா கூட இதை இது பண்ணி கூட ஒரு விளக்கு மரம் 70 ரூபாய் ஒன்றும் இல்லைம்மா. 300 ரூபாய். ஒருத்தர் வீட்டில் மரம் வெட்டுறாங்கன்னா இந்த மாதிரி மட்டையை எடுத்தாந்து போட்டு ஓலையை எடுத்தாந்து போட்டுக்கிட்டு அதை கட் பண்ணி நம்ம வந்து ஒரு நாளைக்கு உட்காந்தா சாதாரணமாக ஒரு நாளைக்கு 10 தொடப்பம் ரெடி பண்ணலாம். சப்போஸ் நீங்களே வாங்கினா சொல்லுங்க, நானும் உங்களுக்கு ஒரு 70 ரூபான்னு கொடுக்குறேன். நான் சும்மா உட்காந்துருந்தேன். இந்த இப்போ சப்போஸ் 2 விளக்கு மரம் வாங்கினா எனக்கு வந்து 140 ரூபாய் ஆகுது. ஆமாம், அப்போ எனக்கு அது ஒரு யூஸ் தான். அது எனக்குங்க. ஸோ 1 மணி நேரத்தில் ஒரு 150 ரூபாய்க்கு நீங்கள் சம்பாதிச்சிடுறீங்க. வீட்டு வேலை வந்து காற்று வாங்கின மாதிரி இருக்கும். கைத்தொழில் இதெல்லாம் நல்ல எக்ஸசைஸ். ஒரு கைக்கு எல்லாத்துக்கும் நல்ல எக்ஸசைஸ், குனிஞ்சு நிமிந்து உட்காந்து பண்ணுறதுக்கு. தேங்காய் உரிச்சதுக்கு அப்புறம் தேங்காய் அந்த மட்டையில் நாருக்கு எடுத்து சேர்த்து வச்சு அனுப்பலாம். கயிறு சென்டருக்கு கயிறு திரிக்கிறதுக்கு. அப்புறம் தேங்காவை வந்து என்ன பண்ணுவோம், தேங்காய் உடைச்சி பருப்பு எடுத்து எண்ணெய்க்கு ஆட்டிக்கலாம். தேங்காய் கொட்டாங்கச்சி இருக்கு பார்த்தீங்களா, நிறைய இடத்துல சாம்பாடி போடுறது யூஸ் பண்ணுறாங்க. அடுப்புக்கும் பொங்கலுக்கெல்லாம் வந்து கரண்டி பண்ணுவாங்க தெரியுமா. தேங்காய்க்கு வந்து ஒரு சிறப்பு பேர் இருக்கு, புன்னகை அரிசின்னு பேர். எப்போ தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். இது புன்னகை அரிசிக்கு தெரியுமா? அது அந்த அம்மா எங்க கேரளா ஆப்ப. இதுல டிப்ஸ்னு சொல்றேன் உங்களுக்கு. தேங்காய் கொட்டாச்சி வெறும் கொட்டாச்சி சில பேர் வந்து சாம்பாடி போட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது அந்த கறியை போய் தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தேவை கிடையாது. கொட்டாச்சி நல்லா நம்ம அடுப்புல கேஸ் அடுப்புல அப்படியே திருப்பி வச்சிட்டோம்னா நல்லா கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சிடும். எரிஞ்சோன்னா நம்ம தூவக்குள்ள அதில் வச்சிட்டோம்னா நல்லா அது வந்து நெருப்பாகிடும். அது ஆனதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து சாமானி போடுறோம். அது நல்லா யூஸ். அது நிறைய பேர் சில பேருக்கு அது தெரியாது. அது அவங்களுக்கு
ஆமாம், கொட்டாச்சிலாம் அந்த வேலை பண்ணலாம் அதெல்லாம். எனக்கே தெரியாது. அதான் நம்ம வந்து கறி தேடுவோம், அடுப்பு கறி. ஏன்னா போயிட்டு வாங்கிட்டு வருவோம் காசு கொடுத்து. அவங்க வந்து எவ்வளோ சொல்லுவாங்க, 100 அப்படி 10 ரூபா அப்படி 20 ரூபா சொல்லுவாங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, தயவுசெய்து பார்க்குறீங்க. இந்த கொட்டாச்சி அடுப்பில் வச்சுட்டு அப்படியே தூக்கி சாம்பிராணி தூக்கல வச்சுட்டு அதில் போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா யூஸ், நல்லா நிறைய உடனடியாக நெருப்பு வேணும்னா அந்த மாதிரி பண்ணலாம். பண்ணலாம். நிறைய புகை இது கிடைக்கும் நம்மளுக்கு. இது ஒரு சும்மா மனம். தெரிஞ்சுட்டுக்காக சொன்னேன், சில பேருக்கு தெரியாது இதை பற்றி. ஆமாம், எனக்கே தெரியல. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்க. பல்லு கட்டாதீங்க அக்கா, பேர் சொல்லுங்க. அக்காவுக்கு வந்து எப்போ அக்காவுக்கு ஒரே வெக்கம் தான். அக்கா எங்கே இருக்காங்களோ பாவம், சென்னையில் தான் இருக்காங்க அவங்களும். உங்கள் பேர் என்னக்கா? என் பேர் வந்துட்டு சொல்லுங்க. சொல்லு. ராஜேஸ்வரி. ஆஹா. எங்கள் ஊர் வந்து ஈரோடு. ஆ. அதனால எனக்கு அது மட்டை பற்றி நல்லா தெரியும் எனக்கு. ஓ, விவசாய குடும்பம் எங்களது. அதனால இது மட்டை பற்றி, தென்னாவளையை பற்றி நல்லா தெரியும். எல்லாமே விவசாயத்தை பற்றி நல்லா தெரியும். சில பேருக்கு அது தெரியாதனால அவங்களால. அப்புறம் ஏன்க்கா நீங்கள் கிராமத்தை விட்டுட்டு இங்கே வந்துட்டீங்க சென்னைக்கு? பசங்களுக்காக வந்தேன். பசங்க காலேஜ் படிக்கிறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க, ஆ. அவங்களுக்காக வந்தேன். ஓ, சரிங்க அக்கா. அக்காவுக்கு ஒரு பல்லு தான். அக்கா என்ன பண்ணுது, பல்லு தான் இருக்கு. ஆமாம், இன்னைக்கு லீவு போட்டுட்டு அக்காவும் அண்ணனும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா காத்தோட்டமாக உட்காந்துட்டு.